நம்ம வாழ்க்கையில் சில உறவுகள் மட்டும்தான் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் உடைந்து போகாமல் கூடவே வரும். அந்த வகையில் உடன்பிறவா சகோதரியாக வந்து இன்று அன்னையாக என்னுள் குடியேறியிருக்கும் ஒரு அக்காவை பற்றிய ஒரு கவிதை. வாங்க கவிதைக்கு போகலாம். இறைவா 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 வரம் கொடு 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 வரம் கொடு. ஒரு தாய் வயிற்றில் கருவாகா உறவு, இதயத்தில் கருவாகி உதயமான உறவு, 12 ஆண்டுகள் பயணிக்கும் உறவு, பாடையேறும் வரையும் பாதியில் உடையா உறவு, அடிக்கடி பார்ப்பதுமில்லை அவ்வளவாய் பேசுவதுமில்லை, அதுக்காக இந்த உறவு அளவென்று அர்த்தமும் இல்லை, பேசும் சில நிமிடங்களில் என்னை மறந்து போவேன், பேசி முடித்த சில நொடிகள் யோசித்து அழுவேன். காலம் கடந்தது, பாதை மாறியது, பழைய நினைவுகள் பசுமையாகவே உள்ளது. எனதிந்த வாழ்வில் எத்தனையோ உறவுகள் இணைந்து பயணித்து இடம் தெரியாமல் போயினும் சில உறவுகள் மட்டும் சிறைபிடித்து விடும், அன்பின் வலைக்குள் அள்ளி பிணைத்து விடும். அதிலொரு உறவாய் அக்காவாக வந்தால், அதிலொருபடியாய் அன்னையாக மாறினாள். தம்பி என்றழைத்தவள் மகனே என்றழைத்தாள், அக்கா என்றழைத்தவன் அம்மா என்றழைத்தேன். சந்திக்கா தொலைவிலே விதி வைத்து இருந்தாலும் சந்திக்கா தொலைவிலே விதி வைத்து இருந்தாலும் சிந்திக்க தடையினை விதித்ததே இல்லை. எத்தனையோ உணர்வுகள் என்னில் முளைத்திலும் அப்போதெல்லாம் கண்கள் அழுது கலங்கிவிடும். எப்போதாவது ஒரு தடவை என் நெஞ்சு துடியாய் துடிக்கும், அப்போதெல்லாம் ஒருமுறை அழைத்து பேசிடுவேன் கைபேசியில். எதையும் நான் இதுவரை எப்போதும் மறந்ததில்லை, என் பிறந்த நாளை மட்டும் எப்படியும் அவள் மறந்துடுவாள். வலிக்கும் வலிக்கும். மற்றபடி வழியினை மகனுக்கு தந்ததில்லை, கூடுமானவரை நானும் வழி கொடுத்ததில்லை. ஒரே ஒரு ஆசை, மறுஜென்மத்தில் மகனாய் என் தாய் வயிற்றில் உதிக்க வேண்டும், மறுஜென்மத்தில் மகனாய் என் தாய் வயிற்றில் உதிக்க வேண்டும், அதே கருவறையில் அவளும் என் தங்கையாய் முளைக்க வேண்டும். இறைவா வரம் கொடு. தோளில் சுமந்து தொலைதூரம் நடந்து கதை பேச வேண்டும், கடவுளே வரம் கொடு, வரம் கொடு, வரம் கொடு.